ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு டெக்னிக்கல் தலைவாஸ். நேற்று ஹவு டு மேக் 3D பிரிண்டர் தமிழ் பார்த்தோம். இன்றைக்கி அதோட தொடர்ச்சியான பார்ட் 2 வீடியோ பார்க்க போகிறோம். எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை நம்ம ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணுற மாதிரி இருக்கும். கட் பண்ணுறோம் ஃபஸ்ட்டு. அதாவது 2 சைடு வைக்கிறதுக்காக. இது பண்ணும்போது அடிக்கடி நகர்ந்து போகாத மாதிரி கட் பண்ணிக்கணும். இதுதான் என்னோடய பிளான். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கட் பண்ணி வச்சுருந்த 3 பீஸ் எடுத்துக்கிறேன். அதில் ஃபெவிகால் நான் அப்ளை பண்ணிக்கிறேன். நல்லா அப்ளை பண்ணிக்கிறேன். அப்ளை பண்ணிட்டு அந்த பேப்பருக்கு பின்னாடி நான் ஒட்ட போகிறேன். ஸோ அந்த பேப்பரில் அந்த மாதிரி வரிசையாக ஒட்டலான்னு ஒட்டிட்டு அதை திருப்பி போட்டு அதே ஷேப்பில் கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணி எடுத்த பிறகு இப்படி தான் இருக்கும். அதில் கரெக்டாக சென்டர், அதாவது அதையே 4 பீசஸாக வர மாதிரி ஒரு லைன் ட்ரா பண்ணிக்குவேன். ட்ரா பண்ணிட்டு பார்க்கலாம். இப்போ இதை நம்ம எக்ஸ் ஷேப்பில் எக்ஸ் ஆக்சிஸ் ஒய் ஆக்சிஸ் மாதிரி வரைஞ்சி அதை நம்ம ட்ரில் போட போகிறோம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா மோட்டரை ஃபிட் பண்ணி அது மூவ் ஆகுற மாதிரி செய்கிறதுக்கான மோல்ட்டுன்றதை விட அதுக்கு சப்போர்ட் பண்ணுற ஃப்ரேம் கூட சொல்லிக்கலாம். 4 சைடு ஓட்ட போட்டுட்டு இது ஏன் நான் ஒட்டினேன்னா எனக்கு மெஷர்மெண்ட்ஸ்க்காக தான். அடுத்து இதை கிழிச்சிட்டோம்னா பார்க்க இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ ஹோல்ஸ் எல்லாம் நல்லா தெரியும். இன்னொரு முறை நல்ல ஓட்ட போட்டிருக்கான்னு செக் பண்ணிக்கணும். மோட்டரை திரும்பி ஃபிட் பண்ணுறதுக்கு ஹோல்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு நட்டை போட்டு டைட் பண்ண வேண்டியதான் மிச்ச வேலைகள். டைட் பண்ணி வச்சுட்டு பார்க்கலாம். நல்லா டைட் வச்சுட்டு அது பிடிக்குதா, அதாவது எப்படி சொன்னால் டச் ஆகுதுன்ற மாதிரி ஸ்பின் பண்ணி பார்த்துக்கணும். ஏன்னா அது ரொம்ப டைட்டாக இருந்துச்சுன்னா அது ஸ்பின் பண்ணுறது கஷ்டம் இல்லையா. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த வீடியோ யாரும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு நல்லா புரியும். தயவு செஞ்சு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வந்து இப்போ அதோட ஹாட் எண்டை வந்து நம்ம இதோட கனெக்ட் பண்ண போகிறோம். இப்படி தான் கனெக்ட் பண்ணணும். உள்ளே கனெக்ட் விட்டால் போதும். இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த லென்த் அதிகமாக இருக்கிறதுனால பார்ட் 3 வரைக்கும் கொண்டு போக வேண்டியதாக இருக்குது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.